ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு சமையல் நிகழ்ச்சியில் இன்றைக்கி பட்டர் சிக்கன் பண்ண போகிறோம். ஸோ பட்டர் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு உங்கள்கிட்ட இப்போ நான் பொருள்லாம் காட்டுறேன். பட்டர் சிக்கன் செய்கிறதுக்கான தேவையான பொருட்கள் பார்த்திங்கனாக்கா, தேவையான அளவுக்கு சிக்கன் எடுத்துக்கோங்க. சிக்கனை நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். அப்புறமா நான் அதோடய இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் காட்டுறேன். அடுத்து பார்த்திங்கனாக்கா, இதில் பட்டர் வச்சுருக்கேன். நான் பட்டர் போட்டு தான் பட்டர் சிக்கன் செய்ய போகிறோம். ஸோ பட்டர் இருக்குது. பூண்டு பார்த்திங்கன்னா நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயமும் அப்படி தான் கட் பண்ணியிருக்கேன், எல்லாம் பொடிசாக. கருவேப்பிலை ஒரு கொத்து. அப்புறம் இது ஊசி மிளகா ஒரு 6 ஊசி மிளகா போட்டிருக்கேன். ஸோ ரவுண்டாக வெட்டியிருக்கேன். நான் விதையோடு தான் போட்டிருக்கேன். ஸோ அடுத்து நம்மளுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கனாக்கா, பால் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ பால் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா சோள மாவு, இது தண்ணியில் கரைச்சிக்கணும். நான் ஒன்றும் தண்ணியில் கரைக்கல, அப்புறமா கரைச்சிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ஓட்டை வேணுமோ அதில் ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்திங்கனாக்கா நம்ம அடுத்து பார்த்திங்கனாக்கா நான் இது காட்ட போகிறேன். கோழியில் மெரினேட் பண்ணோம். சும்மா ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வச்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம கோழியை நல்லா மொறுன்னு பொரிக்க போகிறோம். ஸோ கோழியில் நான் என்ன சேர்த்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் என்னென்ன சேர்க்குறேன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா மெரினேட் பண்ணுறதுக்கு நான் மெழுகுத்தூள் போட்டிருக்கேன். மெழுகு வறுத்துட்டு அரைச்சேன். மெழுகுத்தூள் போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், உப்பு சேர்த்துருக்கேன் தேவையான அளவுக்கு. இதெல்லாம் நல்லா பிசைஞ்சிட்டு அடுத்து நம்ம இன்னொரு பொருள் போட போகிறோம். அப்புறம் நான் காட்டுறேன். பிழிஞ்சிட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதில் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் மெரினேட் பண்ணி இது நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ பார்த்திங்கனாக்கா நான் சோள மாவு சேர்த்துருக்கேன். சோள மாவும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நல்லா போட்டு பிசைஞ்சாச்சு. ஸோ இதில் பார்த்திங்கனாக்கா திருப்பி நான் ரிப்பீட் பண்ணுறேன். இதில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் மெழுகுத்தூள், சோள மாவு, இதெல்லாம் நல்லா போட்டு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை தட்டி இதெல்லாம் பொரிக்க போகிறோம். நல்லா முழுமையாக பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதை பொரிச்சு எடுக்க போகிறோம். இதை பொரிச்சிக்கலாம். பொரிச்சிட்டு அப்புறம் காட்டுறேன். நல்லா மொறுன்னு பொரிச்சு எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லா இறைச்சும் போட்டுட்டேன். ஸோ நல்லா மொறுன்னு பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சிட்டு அப்புறம் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா கோழி நல்லா பொரிஞ்சிருச்சு. ஸோ கோழியை இறக்கிடலாம். இறக்கிட்டு அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோன்றது நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா கோழி சூப்பராக நம்ம பொரிச்சிட்டோம். ஸோ அடுத்து நம்ம பட்டர் சிக்கன் பண்ணுறது எப்படின்னு பார்த்துடலாம். அடுப்பை தட்டிக்குங்க. இப்போ பார்த்திங்கனாக்கா நம்ம பட்டரை போட போகிறோம்.
பட்டர் மெல்ட் பண்ணும்போது வந்து அடுப்பு ஸ்லோவாக வச்சுக்கோங்க. பட்டர் வந்து தீஞ்சிருச்சுனாக்கா அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ பட்டர் பார்த்திங்கன்னா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதில் வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறது சால்ட்டட் பட்டர். ஸோ அன்சால்ட்டட் கூட நீங்கள் பாய்ச்சிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் உப்பு சேர்த்துக்கணும். சால்ட்டட்னால் நீங்கள் வந்து பார்த்து தான் போட்டுக்கணும் உப்பு. ஸோ இதை நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். பிகாஸ் அந்த பூண்டு வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகணும், கொஞ்சம் லைட்டாக. ஸோ இது கூடவே மிளகாவும் சேர்த்துக்கலாம், ஊசி மிளகா. ஸோ இதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்திங்கன்னா வாசம் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் குக் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நான் தேவைக்கு தகுந்த மாதிரி சால்ட் போட்டுக்கிறேன். என்னோடய பட்டர் வந்து சால்ட்டட் பட்டர். ஸோ நான் வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக போட்டுக்கிறேன். பட்டர்லேயே பார்த்திங்கன்னா சால்ட் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த மில்க்கை வந்து ஊற்ற போகிறோம். பாலை ஊற்றிக்கலாம். பால் நல்லா கொதித்து வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு கொதித்து வரட்டும். நானே பார்த்திங்கன்னா இது ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். பட் சூப்பராக இருக்குது. அதோடய வாசனைலாம் சூப்பராக இருக்குது. ஸோ ஒரு கொதித்து வரட்டும், அப்புறம் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பால் பார்த்திங்கன்னா சூப்பராக கொதிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ நல்லா கிண்டி விடலாம். இன்னும் கொஞ்சம் கொதிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சூப்பராக பொங்கிக்கிட்டு வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த சோள மாவு கலக்கி வச்சுருக்கோம்ல, தண்ணி ஊற்றி நான் கலக்கி வச்சுருக்கேன். ஸோ சோள மாவில் கொஞ்சோண்டு பட்டர் இருக்குது. ஸோ இதை போட்டு நம்ம இறக்கிடலாம். சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இது போட்ட கையோடு நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து சோள மாவு வந்து பிடிச்சிரும். ஸோ திக்காயிரும். கோழியும் இறக்கிடலாம். இதில் கோழியும் இறக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எல்லா இடமும் அந்த சாஸ் வந்து படுற மாரி நல்லா கிண்டி விடுங்க. ஸோ உப்பு நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பட்டர் சிக்கன் வந்து ரெடி ஆச்சு.
அந்த கிரேவி அந்த டெக்ஸ்சர்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஸோ இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன். பட் அதோடய அவுட்கம் பார்த்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ நான் பார்த்த வரைக்கும் அப்படி தான் இருந்துச்சு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் இறக்கிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பட்டர் சிக்கன் வந்து தயாராகிடுச்சு. ஸோ நான் இறக்கிட்டேன். சூப்பராக இருக்குது. இது வந்து நான் முன்ன வந்து தயார் பண்ணதே கிடையாது. பேர் கேட்டோன்னே எனக்கு வந்து பட்டர் சிக்கன், பட்டர் போடணுமா, பட்டர் வந்து ரொம்ப கொழுப்பாச்சுன்னு சொல்லிவிட்டு நான் ரொம்ப அவாய்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், புதுசாக ஏதாச்சும் செய்யலான்னு. ஸோ இது வந்து சூப்பரான அவுட்கம் வந்திருக்கு. ஸோ என்னால் என்ன நம்ப முடியல, பார்த்த கையோடு நான் செஞ்சிட்டேன். ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்களை இன்னொரு vlogல சந்திக்கிறேன். குட் நைட், பை பாய்.